உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் 3600 TX ப்ளஸ் ஒரு ஹெரிட்டேஜ் எடிஷன் டிராக்டர் பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் ஃபஸ்ட் நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறதுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக்கை வந்து கொடுத்துருங்க. நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். இப்போ இந்த நியூ ஹாலண்ட் 3600 TX ப்ளஸ்க்கான தெளிவான விளக்கத்தை வந்து பார்த்துடலாம். இந்த வண்டி நீங்கள் வாங்க போகிறேன்னுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு போனஸ் என்ன பார்த்தா இதில் வந்து டாப் போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து டாப் எக்ஸ்ட்ரா வந்து போட வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. ஸோ நீங்கள் பார்ப்பீங்க டாப் வந்து கொடுத்துருக்காங்க. பெஸ்ட்டான கண்டிஷன்லாம் வந்துருக்கு. அதே போல் வண்டியும் பார்த்தா நல்ல குட் கண்டிஷனாக கொடுத்துருக்காங்க. டயர் பர்சன்டேஜை பார்த்துங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் வீல் பர்சன்டேஜ் சரி பேக்லேயும் பார்த்துங்க எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பவர் ஸ்டியரிங் வண்டி. அதனால் உங்களுக்கு திருப்பதில் எந்த வகையான பிரச்சனையும் கிடையாது. ஃப்ரண்ட்டில் வந்து பம்பர் கொடுத்துருக்காங்க. வெயிட் வேணால் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்துக்குங்க ஃப்ரண்ட் ஆக்சில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு ஸ்மார்ட்டான இன்ஜின் வந்து கொடுத்துருந்தால நல்ல மைலேஜ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வண்டியும் பார்க்க வந்து நல்ல கண்டிஷனில் எக்ஸ்டீரியரும் சரி இன்டீரியரும் சரி இருக்குது. எல்லாமே பெஸ்ட்டாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டீரியர் வந்து பார்த்துங்க எந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த வண்டிக்கான மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2019 இது பண்ணி 2020 ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து இருக்குது. ஸோ பேக் ப்ரொஃபைல் வந்து பாருங்கள். பிடிஓஸும் சரி ஹைட்ராலிக்ஸும் சரி என்னென்னலாம் மாதிரி கன்ஃபிகரேஷன் சொல்லிட்டு உங்களுக்கு நைட்டில் வேலை செய்யக்கான லேம்ப் வந்து பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க. அசார்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் கொடுத்து உங்களுக்கான வண்டிக்கான ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5,75,000 வந்து கோட் பண்ணுறாங்க. ஸோ ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்ட் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டி நீங்கள் வாங்கணும்னு நினச்சின்னா என்னென்ன ஆட்டோ கன்சல்ட் சொல்லிட்டு அவங்கள வந்து அணுகலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கான காண்டாக்ட் நம்பர் மேப்பில் இருக்கிற லொக்கேஷன் எல்லாத்தையும் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ வந்து உங்களுடைய விவசாய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே போல் டிராக்டர் சம்மந்தப்பட்ட காணொலிகள் ப்ளஸ் விவசாய சம்மந்தப்பட்ட காணொலிகள் பார்க்க நம்ம சேனலோட இணைஞ்சே இருங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.